இந்த 4850 ரூபாய்க்கு 3 டைனிங் டேபிள் 4 சேரோட சேர்த்து வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா அதுலேயும் விலை குறைச்சி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் 6850 ரூபா. அதாவது ஹோல்சேலா இது வந்து 4 சேர் வந்துட்டு 3.5 டைனிங் டேபிள் வித் ஸ்டீல் ஃப்ரேமோட வந்துடும். ஓ எல்லாம் அந்த கல்லு ஆமா எல்லாமே கல்லு எல்லாம் அப்படியே செட் பந்தி டேபிள். இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஹோல்சேல் ரேட்ல வெறும் 2250 ரூபா தான். ஒன்று எடுத்தாலுமே கூட நான் உங்களுக்கு இந்த ரேட்ல பண்ணி தரேன். உங்களுக்கு எல்லாம் இந்த 14 பொருள் சேர்த்து பார்த்தீங்கன்னா வெறும் 24,850 ரூபாய் மட்டும். டீ கடைக்கு மட்டுமே 3 லட்சம் கொடுத்து போடுவாங்க. நான் என்ன சொல்றேன், டீ கடை பிளஸ் ஜூஸ் கடை, அதுக்கு டைனிங் வாமரு ஸ்டாலுக்குன்னு எல்லாம் சொன்னாலும் என்கிட்ட 2 ரூபா தாங்க, நான் உங்களுக்கு பண்ணி தரேன். ஃபோன் வாங்குற ரேட்டுக்கு ஒரு டீ கடை, ஐபோன் வாங்குற ரேட்டுக்கு ஒரு பெரிய ஹோட்டலே வச்சிடலாம் நீங்க.